ஹாய், வெல்கம் டு SM இண்டஸ்ட்ரீஸ். சரி, நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஹாஃப் பேக் கார்ட் மிக்சர் மிஷின். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MS ரம் போட்ட டைப் வந்துடும். அதில் உங்களுக்கு கோனில் வந்து உள்ள மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 4 பிளேட் வந்துடும். ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா 2 HP எலக்ட்ரிக் மோட்டர் அண்ட் பெல்ட் டிரைவில் ரன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஜல்லி 1/2 ஜல்லி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீல்ஸ் கொடுத்துருக்கும். அதனால் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அது போக உங்களுக்கு மேல் மாடி கொண்டு போகிறக்கும் உங்களுக்கு இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெடி அவைலபிளாக இருக்கும். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு கோயம்புத்தூரில் மொத்தம் 2 அவுட்லெட் இருக்குது. ஒன்று வந்து தொட்டிப்பாளையம் பெருவா, இன்னொன்று வந்து ஆர்ஜிப்பூர். இப்போ மோடி ரீல்ஸ் நாளைக்கு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.